இப்படி இருந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸை நான் இப்படி மாற்றினா தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இன்றைக்கி டே 8 நான் கப்பி ஃபார்ம் உருவாக்க போகிறேன். நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வாங்கிட்டு வந்த உடனே அதில் நிறைய அன்வான்ட் ஸ்க்ரூஸில் இருக்கும். அதை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் நிறைய ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஹோல்ஸை அடிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது வாட்டர் ப்ரூஃப் டேப், அப்புறம் எம்சீல். நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இருக்கிற ஃப்ளாட் சர்ஃபேஸ் எல்லாத்துலேயும் நம்ம வாட்டர் ப்ரூஃப் டேப் வச்சு தான் ஓட்ட போகிறோம். ரிமைனிங் சர்ஃபேஸ் எல்லாத்துலேயும் நம்ம எம்சீல் வச்சு தான் அடிக்க போகிறோம். அப்புறம் அந்த ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்ருங்க. எம்சீல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதுக்கு மேலே நம்ம வாட்டர் ப்ரூஃப் டேப் தான் போட்டு ஓட்ட போகிறோம். எல்லாம் முடிஞ்சக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் பார்க்குறதுக்கு இப்படி தான் இருந்துச்சு. அடுத்த நாள் நம்ம தண்ணி ஃபில் பண்ணி வச்சுட்டு லீக் டெஸ்ட் எல்லாம் பாஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஃபிஷ் தான் விட போகிறோம். இப்போதைக்கு நம்ம விட்டுருக்கிறது ஃபுல் பிளாக் கப்பியோட ஃபீமேல் ஃப்ரைஸ் தான். டே 9ல் சந்திக்கலாம். பை கைஸ்.